வணக்கம், இது உங்கள் Agri Tech சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். இதற்காக நம்ம எந்த ஒரு சார்ஜஸும் வாங்க போகிறது இல்லைங்க. வாங்க இன்றைக்கி எந்த டிராக்டர் சேல்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜான் டீர் 5104 கருப்பு இன்ஜினுங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட சேர்ந்து ஒரு ரெட்லேண்ட் பேலருங்க. இதுவும் ரெண்டு தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டீட்டெயில்ஸு என்னென்னட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட முழு விவரம், டீட்டெயில்ஸு, எங்கே இருக்குது, லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே தெரிய வரும். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2009 மாடலுங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7400 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. டிராக்டரில் புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு கரண்ட்டில் இல்லை. வேணும்னா நீங்கள் கரண்ட் பண்ணிக்கலாம். டிராக்டரோட ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஒரு 40லேருந்து 50% டயர் இருக்கும். பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. அதுவும் ஒரு 50% டயர் கண்டிஷன் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இதோட சேர்ந்து ஒரு ரெட்லேண்ட் பேலரும் சேல்ஸ் வந்திருக்குங்க. அதோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. இந்த டிராக்டர் மற்றும் பேலர் செட்டாக தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. கருப்பு இன்ஜின் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. நல்ல மைலேஜ் கூறத்துக்குரிய டிராக்டரு. நல்லா உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு பேலரும் செட்டாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஊக்கு பெட்டு, பம்பர் அப்படின்ட்டு ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா செட்டுக்கு இருக்குதுங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு பாக்ஸும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கை ஆட் பண்ணியிருக்காங்க. வித்து பைக்கு ஹோல்டருங்க. பைக் வச்சுறதுக்கும் எக்ஸ்ட்ரா ஹோல்டரு ஆட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து வெளியூரத்துக்கெல்லாம் போய் ஓட்டுறதுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு பேலர் யூசேஜ் தாங்க அந்த டிராக்டரு. டிராக்டரில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு, கிளச்சு எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. நம்ம சேனலில் இதேமாதிரி உங்களோட டிராக்டர் மற்றும் இம்ப்ளிமெண்ட்டை சேல்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் மற்றும் இம்ப்ளிமெண்ட்டை சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்கள் டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். இந்த டிராக்டரோட பெயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்ல பெயிண்ட் கண்டிஷனுங்க. இந்த டிராக்டர் மற்றும் பேலர் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருதாச்சலத்தில் இருக்குங்க. ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ஒன்றதுலேருந்து 4,50,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.